எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி குக்கிங் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சூப்பரான நாளோட இன்றைக்கி நான் பாவக்காய் கொண்டு வச்சுருக்கிறேன். அதாவது சிக்கனும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயப்பூன்னு சொல்லிக்கொள்வோம், இல்லைன்னு சொன்னால் வெங்காயத்தாளன்றும் சொல்லிக்கொள்வோம். ஒரு ஊரில் ஒரு மாதிரி இதை சொல்லிக்கொள்வினோம். பொதுவாக வெங்காயப்பூன்னு தான் சொல்லிக்கொள்வோம். ஸோ இன்றைக்கி இந்த வெஜிடேபிள்லேயும் இந்த சிக்கன்லேயும் ஒரு மீல் ஒன்று செய்ய போகிறேன். அதாவது ஒரு உணவு ஒன்று செய்ய போகிறேன். எப்படி யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இந்த வெஜிடேபிளில் சமைப்போம், சாப்பிடுவோம், என்ன மாதிரி அந்த மீலை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதாவது பாவக்காயை வடிவாக கழுவிட்டு இப்போ வெட்டி கொள்கிறேன். பாவக்காயை வெட்டி எடுத்துட்டு வெங்காயப்பூவில் வர செய்ய போகிறேன். எல்லாருமே சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் நீண்ட நாளைய பிறகு இந்த வெங்காயத்தால் வேண்டிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் உங்களுக்கும் இதை சேர் பண்ணுறேன். அதை சமைக்கும் பொழுது அதாவது பாவக்காய் கொஞ்சம் வித்தியாசமாக சமைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் சிக்கனுக்கு போட்டு சமைக்க போகிறேன். அதாவது கசப்பில்லாமல் இருக்கிற பாவக்காயை, அதாவது கோழி, அதாவது தசைக்கு அதாவது கோழி தசையில் சிக்கன் கறி வைக்க போகிறேன். அதில் இந்த கசப்பில்லாத பாவக்காயை போட்டுக்கொள்ள போகிறேன். ஸோ இப்போ முதல்ல பாவக்காயை வெட்டி ஒரு ஒழுக்க போட்டுக்கொள்ளுவோம். இந்த கசப்பு தன்மையை எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு இப்போ உப்பு போட்டு கசக்கிட்டு ஒரு 1/2 hour ஊற வச்சு கொள்ள போகிறேன். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ நான் அதாவது சமைக்கிறதுக்கு தேவையான ஒயிலை விட்டுருக்கிறேன். இதில் நச்சீரகம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, கடுகு இருக்குது, அதாவது ரம்பை இலை இருக்குது, அதே நேரம் கருவாய் இருக்குது, ஏலக்காய் இருக்குது. ஸோ வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன் இந்த ஒயிலில். ஸோ ஒயில் கொதித்து வரும் பொழுது இந்த வாசனை திரவியங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பச்சை மிளகாய் ஒரு 2-3 பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்கொள்வோம். இப்போ இஞ்சி சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கொள்கிறேன் அந்த ஒயிலில். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் குட்டி குட்டி பீஸாக வெட்டி அதையும் டோஸ்ட் பண்ணிக்கொள்கிறேன் இந்த ஒயிலில். ஒயில் கணக்க விட்டுக்கொள்ள தேவையில்லை, ஓரளவான ஒயில் விட்டால் போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெட்டி கழுவி வச்சிருக்கிற சிக்கனுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன் சுவைக்காக. அதே நேரம் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஸ்ரீலங்கன் கறி பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இது நான் வீட்டில் தயாரிக்கப்படுற கறி பவுடர். ஸோ உங்களுக்கு ரெசிபி தேவைன்னா என்னுடைய சேனலில் இருக்குது, பார்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெப்பரிக்கான்னு சொல்லப்படுகிற அந்த சிவப்பு மிளகாய் தூளும் போட்டிருக்கிறேன். அதாவது எல்லாமே, அதாவது கறி பவுடர் 2 டீஸ்பூனும் மற்றதெல்லாம் ஒரு டீஸ்பூன் அளவில் போட்டிருக்கிறேன். இப்போ அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரை பண்ணி கொண்டிருக்கிற வெங்காயத்துக்குள்ளே இந்த சிக்கனை போட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா இடமும் தட்டி விட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ தண்ணி எதுவும் இல்லாமல் சிக்கனில் உள்ள தண்ணியில் கொஞ்சம் அவிஞ்சு கொள்ளும். ஸோ அடுப்பு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இதை நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு 5 minutes அவிய விட்டுட்டு இப்போ அதாவது ஊற வச்சிருக்கிற பாவக்காயை புளிஞ்சு எடுத்துட்டு அதை முதலே நான் கழுவி வச்சுருந்தேன். நான் உப்பில் ஊற வச்சுட்டு ஸோ திருப்பியும் நான் அதை ஒரு புளிஞ்சு அந்த தண்ணியெல்லாம், அதாவது கசப்பு தன்மையெல்லாம் போகிறதுக்காக அந்த தண்ணியை நல்லா அமர்த்தி புளிஞ்சிட்டு இந்த சிக்கனுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதாவது கோழி இறைச்சி கொஞ்சம் அவிஞ்ச பிறகு தான் இந்த பாவக்காயை போட்டுக்கொள்ள வேணும். ஸோ இப்போ மூடி வச்சு அவிச்சு கொள்ள போகிறேன். இப்போ வெங்காயத்தாள்களை முன்னுக்கும் பின்னுக்கும் வெட்டி கொள்ளுவோம். வெங்காயத்தாளை முழுமையாக வடிவாக கழுவி விட்டு ஸோ அதை வெட்டி கொள்கிறேன் நான். ஸோ என்ன சொன்னால் ஈஸியாக இருக்கும், அதாவது சமைச்சு கொள்வதற்காக. ஸோ அதனால் அதை நான் கழுவிட்டு வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக அந்த வெங்காயத்தால் வெட்டி கொள்கிறேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தாள்களை ஒரு போலுக்கு எடுத்து வச்சுக்கொள்ளுவோம்.
கோழியும் வந்து அவிஞ்சு கொண்டிருக்குது. கண்டிப்பாக வந்து கோழி அவிறதுக்கு 20 நிமிடங்கள் எடுக்கும். ஸோ வந்து இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தாள்களை இந்த போலுக்கு போட்டுட்டு வெங்காயத்தாள்களை அடுத்ததாக வந்து நான் வந்து வரையண்டு நாங்கள் ஸ்ரீலங்கா ஆக்கள் வந்து சொல்லிக்கொள்வோம். வரையண்டு சில பேர் சுண்டல் என்று சொல்லிக்கொள்வினோம். ஸோ ஒவ்வொரு விதமாக வந்து இதை சொல்லிக்கொள்வினோம். ஸோ உண்மையாக தெரியலை எனக்கு அது இந்த தமிழ். இப்போ வந்து ஒரு போலுக்கு ஆயில் விட்டுட்டு அதுக்கு தேவையான அதாவது ஸ்பைசியெல்லாம் போட்டுக்கொள்கிறேன். நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், அதாவது மிளகாய், கருவேப்பிலைன்னு சொல்லி வந்து இதை வந்து போட்டுக்கொள்கிறேன். கடுக்கும் வந்து போட்டுருக்கிறேன் அதுக்குள்ளே. இப்போ வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து அதாவது வெங்காயம், உள்ளி அதை வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். வெங்காயத்தை முதல் வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து 2 பச்சை மிளகாயை உடைச்சி போட்டுக்கொள்ளுங்க. அதாவது பச்சை மிளகாய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ அதனால் பச்சை மிளகாயை உடைச்சி போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தாள்களை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். ஸோ வந்து இதை போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓரளவாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து இப்படி அவிய விட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒயிலில் அது வதங்கி கொஞ்சம் அவிஞ்சு வந்துருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சு அதுக்குள்ளே மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் மிளகு பவுடர் போட்டு அதை வந்து இந்த வெங்காயத்தாளுக்குள்ளே வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்க்கவே தெரியுது தேங்காய் பூ இந்த வரைக்கு போடுறதுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இப்படித்தான் நாங்கள் வரை செய்து கொள்வோம். ஸோ வந்து அந்த வரையை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வரை செய்து முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து லெமன் ஜூஸ் விட்டுக்கொள்கிறேன். ஒரு பாதி லெமன் எடுத்து அதை வெட்டி அந்த புளியை வந்து விட்டுக்கொள்ளுங்க. ஸோ வந்து லெமன் ஜூஸை வந்து இப்போ நான் விட்டுட்டு அடுப்பை வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். லெமன் ஜூஸ் கடைசியாக தம்பிட வேணும். முதலே விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வெங்காயத்தாளின் கலரை வந்து மாற்றி விட்டுட்டோம். ஸோ அப்படியே க்ரீன் கலர்லேயே இருக்குது வெங்காயத்தாள். ஸோ வந்து டப்புன்னு செய்யக்கூடியது. ஒரு 2-3 மினிட்ஸில் இந்த வரை வந்து செய்யக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் வந்து அவிந்து விட்டது. அதாவது அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியில் வந்து அதாவது நெருப்பை குறைச்சி வைக்கும் பொழுது அது வந்து அந்த பாவக்காய் தண்ணி அதாவது சிக்கன் தண்ணியில் அவிஞ்சிடும். பார்க்கவே வந்து சமைச்ச மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதாவது வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு வந்து நன்றாகவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க எல்லா இடமும் திருப்பி. ஏன்னு சொன்னால் அப்போ தான் அது எல்லா இடமும் அந்த ஸ்பைசியல் எல்லாம் பிடிச்சி அவிஞ்சு கொள்ளும். பாவக்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிந்து விட்டது. ஸோ வந்து இப்போ நான் கோகனட் மில்க் அதாவது ஸ்ரீலங்கா இந்த ட்ரெடிஷ்னல் உணவில் கோகனட் மில்க் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து கறிக்கு வந்து பொதுவாக கோகனட் மில்க் விட்டு தான் சமைச்சு கொள்ளுவோம். ஸோ வந்து இந்த தேங்காய் பாலை விட்டு அதாவது அப்படியே வந்து மூடி வந்து அவிய விட்டுக்கொள்கிறேன் ஒரு 5 மினிட்ஸ் வந்து. ஸோ இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸால் திருப்பி வந்து அதாவது மூடியை ஓப்பன் பண்ணி எல்லா இடமும் வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது தேங்காய் பால் எப்படி அவிஞ்சு சும்மா பார்க்கவே யம்மியாக இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும். அதாவது கசப்புத்தன்மை எதுவும் இல்லாமல் இப்படி வந்து அதாவது பாவக்காயை வந்து நீங்கள் இப்படி சமைச்சு கொள்ளலாம். அதாவது கோழி தசை கோழியை போட்டு தான் நான் சமைச்சிருக்கிறேன். எலும்பு போட்ட கோழி நான் சமைக்கவில்லை. ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சமைக்கிறதுக்கு. ஸோ வந்து நான் இப்படி தான் சமைச்சு கொள்வேன். ஸோ வந்து அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி இருக்கிறேன். சின்ன பிள்ளைகள் கூடி வந்து இதை சாப்பிட்டு கொள்வினோம். ஏன்னு சொன்னால் அந்த பாவக்காயை அவள் வந்து ஒரு கசப்பான உணவாக பார்க்க மாட்டேன். ஏன்னா கசப்புத்தன்மை இருக்காது அது உப்பில் ஊற வச்சு எடுக்கும் பொழுது. ஸோ வந்து இந்த வீடியோ அதாவது எப்படி இந்த உணவை நாங்கள் ஸ்ரீலங்காக்கள் சாப்பிடுவோம் எப்படி வந்து சமைச்சு கொள்வோம் வந்து ஷேர் பண்ணி இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவையும் அது இப்படியான ரெசிபியை வந்து செய்து சாப்பிட்டு கொள்வதற்காக. ஸோ வந்து இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய்.